வெல்கம் டு மேரி கிச்சன். இன்னைக்கு குழந்தைங்களுக்கு விருப்பமான ஒரு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போறோம். வீட்டில் இருக்க உருளைக்கிழங்கு வச்சு பிள்ளைங்களுக்கு பிடிச்சமான ஒரு மாலை நேர சிற்றுண்டியை செய்யறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு 5, வெங்காயம் ஒரு 2 எடுத்துக்கோங்க, கரம் மசாலா, உப்பு, அதுக்கு தேவையான உப்பு, மைதா, சேமியா, மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, தேவையான எண்ணெய், மல்லி இலை. இப்போ வாங்க செய்யறத பார்க்கலாம். முதல்ல வானலை அடுப்பில் வச்சுக்கணும். ஸ்டவ்வை பற்ற வச்சு எண்ணெயை ஊற்றணும். எண்ணெய் நல்லா சூடு ஆகட்டும். அதுக்குள்ளாட்டி நம்ம ஒரு பவுலை எடுத்து அதோடைய மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல உருளைக்கிழங்கு போட்டு இப்போ வானலை வச்சு எண்ணெயை ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். விட்டு எண்ணெய் காய்ந்ததும் வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கட்டும். இது அதிகமாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வெங்காயம் வாசம் வர வரையும் வதக்கினா போதும். வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்களை சேர்த்து கொஞ்சம் மிதமான தீயில நல்லா கலரும் முடிய நல்லா வதக்கிடணும். தேவையான மிளகாய் பொடி 1 ஸ்பூன், மிளகாய் பொடி 1/2 ஸ்பூன், கரம் மசாலா பொடி, மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன், உப்பு, உருளைக்கிழங்கு தேவையான உப்பு போட்டு மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து வர வரையிலும் கிளறணும். ஸ்லோவா ஃபயரை வச்சுக்கிட்டு கிளறணும். நல்லா எல்லா மசாலாவும் கலந்து நல்லா கிளறி எடுத்தாச்சு. இனிமேல நம்ம இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 1 கப் மைதா மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணியை விட்டு கட்டி தட்டாம கிளறணும். இப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும். தண்ணி விட்டு லிக்யூடா கலரணும். தோசை மாவு பதத்துக்கு இதை நம்ம கரைச்சி வச்சுக்கணும். மைதா மாவை இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். தோசை பதத்தில் கரைச்சி வச்சுக்கணும். வச்சிட்ட பிறகு நம்ம உருண்டையை ரெடி பண்ணுறத பார்க்கலாம். உருண்டையை இதே மாதிரி சைஸில் ரெடி பண்ணி இதில் திக் பண்ணணும். திக் பண்ணிவிட்டு சேமியாவில் நல்லா செஞ்சிட்டோம். இதை நம்ம பொரிக்கிறத பார்க்கலாம். சிறு தீயில மெதுவாக
எண்ணெய் கொஞ்சம் மேலே எண்ணெய் கொஞ்சமாக விட்டு ஒரே பக்கமா வேகாம ரெண்டு பக்கமும் திருப்பி பொன்னிறமா ஆகும் வரை நம்ம வறுத்து எடுக்கணும். இதோ பாருங்க கொஞ்சம் வந்து வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம். இதுதான் பறவைக்கூடு. இதை செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.